ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு Gangstar டெக் தமிழ். இந்த வீடியோவில் என்ன போனால் ஃபார்ம் வேலி 2 கண்ட்ரி எஸ்கேப்புன்னு இந்த கேமை ஹேக் பண்ணது எப்படி நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணுறது எப்படி நான் காமிக்கிறேன். இந்த கேம் நீங்கள் சந்தோஷமாக விளாட்லாம், சூப்பராக விளாட்லாம். ஃபஸ்ட்டு நான் என் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு ஆட் வரும். அந்த ஆடை ஸ்கிப் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒன்று வரும். வந்த பிறகு இந்த ப்ளூ கலர் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அப்புறம் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட்னு வரும். நான் கேன்சல் கொடுத்துறேன். இப்போது அந்த கேமை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படிப்பட்ட ஹேக்கடு கேம்னால் உங்களுக்கு கீஸ் ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு காயின்ஸ் இது கிடையாது, கீ தான் வேல்யூ. கீ காலி ஆகாது. அந்த இப்போ நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீ 0ன்னு காமிக்கும், பட் எல்லாமே அன்லாக் ஆகும். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு 6 கீ ஏர்ன் பண்ணிங்கன்னா அந்த சொல்கிறது அந்த அந்த லெவல் அப்பப்பாக நமக்கு ஒரு கீ மார்க் கிடைக்கும். அந்த கீயெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த கீயெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகணும். அந்த கீ அப்படியே தான் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண அந்த கீ காலி ஆகுது. அதுவே நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளை கிளிக் பண்ண போகும்போது அந்த ஸ்டோருக்கு கிளிக் பண்ணிங்கன்னா இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த இடத்துல கீ ரொம்ப 8 6 7 4 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அது மாதிரி நம்பரில் இருக்கும். அது ஆரம்பம் 8 தான். இப்போ கேம் லான்ச் ஆகுது. நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிக்கிறேன். 100% கேம் லான்ச் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் என் பேஸு. என்ன நெட்டு சரியில்லை. வந்துடுச்சு பாருங்கள். லெவல் 8 கீ பார்த்தீங்கன்னா தெரியும். 8677725562. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் காயின்ஸ் இருக்குது. இதுதான் என்னோடய இது பார்த்தீங்கன்னா இதை வாங்குறது இருக்குது. நெட்டு ஃபாஸ்ட் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு இது லோடிங் ஆகிடும். என் நெட்டு கொஞ்சம் ஸ்லோ, கவலைப்படாதீங்க ப்ரோ. யார் புதுசாக யாரோ தம்பி வந்துருக்கிறாப்புல, பேர் ஜானி. இந்த இடத்துல ஒருத்தரை விடணுமா, அவருக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடும் கொடுக்கணுமா. 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. டேப் டு 3 கீ கொடுக்கணுமா, கொடுத்துட்டேன். இப்போ இங்கே போர்டா செல் பண்ணணுமா. ப்ளூபெரி இல்லை, 2 ப்ளூபெரி தான் இருக்குது. சாரி, ஒன்றே தான் இருக்குது ப்ளூபெரி. இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கொஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் முடிச்சிடலாம். கீயை போட்டே முடிச்சிடும். ஒரு லெவல் பார்த்தீங்கன்னா லெவலை டப்னு அடுத்த லெவல் போயிட்டேன். பார்ட் 3 இதுவும் கலெக்ட் பண்ணுறோம். இது என்னது, ஹேவ் அ டைரி ஹவுஸ் தானே, பில்ட் பண்ணிடலாம். இந்த இடத்த வாங்கிடலாம். லேண்டு சேல்ஸ் போடுறாங்க. ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி லேண்ட் சேல்ஸ் போடுறாங்க. டக்குன்னு வாங்கி போட்டோம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்த எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இவர் பார்த்தீங்கன்னா டேப் டு கலெக்ட் போட்டிருக்காங்க. டேப் டு கலெக்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டேன். ஒரு லெவல் 9 போயிட்டேன்னா இப்போ அது கொஸ்ட் ஆப் மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹேவ் அ டைரி ஹவுஸ்ன்னு போட்டிருக்கோம். ஸ்ட்ராபெரி வந்துருக்குது. புது ஸ்ட்ராபெரி இடம் இந்த இடத்துல வைக்கலாமா. ஸ்ட்ராபெரி காக்கா குரோவர்ஸ், அது ஸ்கேர் குரோவர்ஸ் பக்கத்துலேயே வச்சா தான் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ். இங்கே ஸ்ட்ராபெரி எத்தனை ஸ்ட்ராபெரி நானும் கட்டுறது. சரி, ஸ்ட்ராபெரி தான் நிறைய இருக்குமே, எல்லாம் சாப்பிடுவாங்க ஸ்ட்ராபெரி. என் கடையில் எல்லாமே ரேட் அதிகம்தான். நான் விற்கிற கடையில் லைக் பேட்ச் ஸ்ட்ராபெரி ஐலாண்டு 6 வைக்கவே எட்டுமா. 50 கீ டு யூஸு. அப்புறம் இன்னும் ஒரு ஸ்ட்ராபெரி போட்டால் ஸ்ட்ராபெரி ஃபுல்லாக முடிஞ்சிடும். 75 கீஸ் ஸ்ட்ராபெரி இடம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆன் யுவர் ஃபார்ம் இது முடிஞ்சிருச்சு. இந்த ஃபீல்டு ஆப்பிள் மரத்தெல்லாம் இங்கே தான் வைக்கிறேன். கொஸ்ட்டு யார் போகிறா. ஆப்பிள் மரம் நான் நெட்டுறேன். ஆப்பிள் மரம் ரியல் லைஃப்பில் நெட்னா சூப்பராக இருக்கும். ஹாப்பி ஃபார்ம். ஒன் கீ எல்லாம் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ட்ரீ கட்டிடுச்சு. 12 கீ 12 கீஸ் 12
12 12 12 பார்த்தீங்கன்னா 0 கீஸ் தான் இருக்குது. ஆனால் இப்படி வந்து பாருங்கள், என் பேர் என்ன கட்டணும், டூல்ஸ் க்ரோட். கராஜ்லாம் இங்கே தான் இருக்கணும். தான் கரெக்ட் பிளேஸ் ஃபார் கராஜ். என்எஃப் காயின்ஸ். வேறு டைரினா தானே டைரி போட்டாச்சு. எத்தனை டைரி கட்டலாம், எத்தனை டைரி எனக்கு கட்டிக்கலாம் உங்களுக்கு. ஓ, பேட்ச் ஒன்று வந்துச்சு. ஐயோ போயிடுச்சு. 6 அவன் கட்டலாமா? ஓகே, ஏண்டாவது அவன், அடுத்த அவனுங்க அவன். ஒரு அவனே போதும், இருந்தாலும் கெட்டிக்கலாம். கோழியா? ஐ இதில் மாடுக்கு துணியெலாம் போட்டு முடிச்சிருக்காங்க. அடுத்த விட்டணும். மாடு நல்லா இருக்குது, சூப்பராக. கீஸ் புது லேண்ட் வாங்கணும்ல, குப்பையாக இருக்குது, கிளியர் பண்ணி. இது லெவல் 22, இது லெவல் 14, இது லெவல் 12. நான் லெவல் 7 9. இது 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 நம்ம லேண்டோடு தானே. 5 கீ கிடச்சிச்சு. இது இது மாடு 3 லிட்டர் கொடுக்குமா. லெவல் 20 அதை கலெக்ட் பண்ணிப்போம். இந்த மாடு தின்னு மாடு, கத்தாத மாடு. ஸ்ட்ராபெரி செடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது ஸ்ட்ராபெரிஸ்லாம். இதில் முடியவே இல்லையா. இது ஹாப்பி ஃபார்ம். யாரோ வந்துட்டாங்க. நெய்பர். கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இவரை கேரட் கேக் செல் பண்ணணுமா? கேரட் கேக் கேக்கு இந்த பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே அன்லாக் ஆகிடுச்சு. 10 எல்லாமே 10 × 10 தான். ஓகே, கேரட் கேக்கை செல் பண்ணிடலாம். செல் கேரட் கேக் செல் ஆகிடுச்சு. வேறு இவரோட கொஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இவர் என்னது, லெட்ஸ் கோ. ஓகே, விடு. டேப் டு கலெக்ட். இவர் போதுமா? லெட்ஸ் கோ. பரவாயில்லையா, சந்தோஷமா? சூப்பர். காக்கா பர ஃப்ளமிங்கோ நின்னா தான் நல்லாயிருக்கும். தண்ணி கடனும் நிற்க ஒன்றும் ஃப்ளமிங்கோ. குருவி கூடு குருவி வளர்ப்போம் சைடு கேப்பில். ஃப்ளமிங்கோ வெல்லு. இது என்னது, ப்ரௌன் வெல். எதுனது, பிக்னிக் பிளான்ட். பிக்னிக் இங்கே போய் உட்காந்துருப்போம்.
வாவ், ஆட்டோமேட்டிக் வெல்லு பிளக்கு ஹாப்பி ஃபார்ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கேம் வேணும் ப்ரோ, இந்த மாதிரி கேம் பண்ணுங்கள், எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிக்கும், இந்த கேம் ஹேக் பண்ணி விளாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படி சொன்னால் நான் உடனே 2-3 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக அந்த வீடியோ கண்டிப்பாக நான் போட்டாங்க, கவலைப்படாதீங்க. ப்ளஸ் நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் 3த்துலையும் நான் இருக்கேன். நம்ம சேனல் மூலமாக நீங்கள் டெய்லியும் என்ன இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எதில் வேணால் நீங்கள் என்கிட்ட பேசலாம். அதுவும் இல்லாமல் இந்த கேம் வந்து ஹேக் பண்ண கேம் தான், கவலைப்பட தேவையில்ல. நிறைய பேர் வந்து நெட் ஆன் பண்ணி தான் விளையாடக்கூடாதுன்னுவாங்க. நெட் ஆன் பண்ணி இதில் விளாட்லாம், கவலைப்படவே தேவையில்லை. பட்டர் செய்யலாம் நம்ம. அதுவும் இல்லாமல் நம்ம கேங்ஸ்டார் டெக் தமிழ் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். அப்புறம் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும், இந்த மாதிரி பண்ணாதப்பா, இந்த மாதிரி தப்பு பண்ணுற, இந்த மாதிரி வானா, இந்த மாதிரி கேம்லாம் விளையாட மாட்டாங்க, இது மாதிரி நல்லா இல்லை, இந்த மாதிரி கேம் சூப்பராகும், இந்த கேம் போடு, இந்த மாதிரி ஹேக் பண்ணு சொன்னீங்கன்னா உடனே நான் பண்ணி தருவேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து நன்றி. நீங்கள் பார்த்து கொண்டது கேங்ஸ்டார் டெக் தமிழ். தேங்க்யூ.